ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜாகிரஃபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இன் இந்தியா. அதில் வந்து பர்டிகுலராக பார்க்க போகிறது எது பார்த்தீங்கன்னா எர்த்குவேக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்தியாவில் எங்கெல்லாம் வந்து பூகம்பங்கள் வந்திருக்கு, தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்திருக்கு, அதோடைய இம்பேக்ட் என்ன, அதை குறைக்கிறதுக்கு இந்திய அரசு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசாஸ்டர் வந்து ஒரு கிளாஸிஃபிகேஷன் பண்ணுறாங்க, வகைப்படுத்துகிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகைப்பாடை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் டிசாஸ்டர், இயற்கை பேரிடர்கள் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேன்மேட் டிசாஸ்டர்ஸ், ஸோ மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரிடர்கள் சொல்லி ரெண்டாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ எதெல்லாம் வந்து நம்ம நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பூகம்பங்கள், அதாவது எர்த்குவேக் சொல்லலாம். அதேமாரி வந்து வெள்ளம், அப்புறம் வந்து வறட்சி, லேண்ட்ஸ்லைடு, சைக்ளோன், சுனாமி. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே நீங்கள் நமக்கு நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ மேன்மேட் டிசாஸ்டருக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இப்போ ஃபயர் ஆக்சிடென்ட் சொல்லலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மைனிங் ஆக்சிடென்ட், இப்போ சுரங்கங்கள் நடக்கக்கூடிய விபத்துக்கள் அப்படிங்கிறது. அப்போ வந்து கூட்ட நெரிசல், மக்களுடைய கூட்ட மிகுதியினால் நடக்கக்கூடிய விபத்துக்கள் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து கெமிக்கல் டிசாஸ்டர்ஸ், தென் பார்த்திங்கன்னா ரோடு ஆக்சிடென்ட். சரிங்களா? இந்தமாதிரி வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம மேன்மேட் டிசாஸ்டருக்கு நம்ம கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு நேச்சுரல் டிசாஸ்டர், மேன்மேட் டிசாஸ்டர் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். சரியா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிடர்கள் வந்து எத்தனை இருக்குது, எத்தனை வகையான பேரிடர்கள் நம்ம இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம. அதுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கமிட்டி போடப்பட்டுச்சுங்க. சரிங்களா? ஹை பவர் கமிட்டி ஆன் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி போடப்பட்டுச்சு. எந்த ஆண்டு அப்படின்னா 1999 போட்டாங்க. 1999 இந்த கமிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு கமிட்டி. இது நம்ம டீட்டெயிலாக பின்னாடி பார்க்கலாம் இந்த கமிட்டி பற்றி. சரிங்களா? ஸோ இது யார் சேர்மனாக இருந்தாங்கன்னா ஜேசி பந்த், அவர் தான் வந்து இந்த கமிட்டிக்கு சேர்மனாக இருந்தாங்க. ஸோ இந்த குழு என்ன பண்ணாங்கன்னா மொத்தம் ஒரு 31 வகையான டிசாஸ்டர்ஸை ஐடென்டிஃபை பண்ணாங்க. சரிங்களா? மொத்தம் எத்தனைங்க 31 வேரியஸ் டிசாஸ்டர்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து 5 குரூப்பாக பிரித்தாங்க. சரிங்களா? 5 குரூப்பாக பிரித்தாங்க. ஸோ என்னென்ன குரூப் அப்படின்னு பார்த்து வச்சுங்க. சரிங்களா? ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் அண்டு கிளைமேட் ரிலேட்டட் டிசாஸ்டர்ஸ், தண்ணி மூலியமாகவும் காலநிலை மாற்றத்தை மூலியமாக வரக்கூடிய டிசாஸ்டர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பிரிக்கிறாங்க. இப்போ வந்து ஃப்ளட் இருக்குது, சைக்ளோன் இருக்குது, டிராஃப்ட் இருக்கு இல்லையா, இதெல்லாமே என்னங்க இது கீழே வரக்கூடியது தான். சரியா? இது ஃபஸ்ட்டு கேட்டகரி. ஸோ செகண்ட் கேட்டகரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜியாலஜிக்கல் ரிலேட்டட் டிசாஸ்டர்ஸ், புவியியல் சம்மந்தமான பேரிடர்கள் அப்படிங்கிறது. இப்போ எர்த்குவேக், லேண்ட்ஸ்லைடு, இதில் எதுங்க இது கீழே வரும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல், இண்டஸ்ட்ரியல், நியூக்ளியர் ரிலேட்டட் டிசாஸ்டர்ஸ். இல்லை, கெமிக்கல் சம்மந்தமாக, அப்புறம் இண்டஸ்ட்ரி சம்மந்தமாக, நியூக்ளியர் ரிலேட்டட் சம்மந்தமான பேரிடர்கள் அப்படின்னு மூணாவது கேட்டகரி பிரியாங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ரிலேட்டட் டிசாஸ்டர்ஸ். இப்போ ரோடு ஆக்சிடென்ட் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா ரயில்வே ஆக்சிடென்ட் இருக்குது, ஃபயர் ஆக்சிடென்ட் இருக்கு இல்லையா. இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க ஒரு டிசாஸ்டராக கேட்டகரிஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பயாலஜிக்கல் ரிலேட்டட் டிசாஸ்டர்ஸ். சரிங்களா? இப்போ கொரோனாலாம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஒரு பேரிடர் தான் இல்லையா, அது எது கீழே வருங்க பயாலஜிக்கல் ரிலேட்டட் டிசாஸ்டர் கீழே வரும். சரிங்களா? இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 5 கேட்டகரியாக வந்து டிசாஸ்டர்ஸை பிரிக்கிறாங்க. சரிங்களா? இது பார்த்து வச்சுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இல்லை, இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று ஆட் பண்ணாங்க. எப்போனா 2004 எதை ஆட் பண்ணாங்கன்னா சுனாமி ஆட் பண்ணாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து சுனாமி கிடையாது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணாங்க 2004 நமக்கு தெரியும் இல்லையா, தமிழ்நாட்டில் கூட இந்த சுனாமி தாக்கிச்சு 2004. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க சுனாமியை ஒரு பேரிடராக இன்க்ளூட் பண்ணாங்க. ஸோ இப்போ எத்தனை இருக்குங்க 32 வகையான பேரிடர்கள் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கமிட்டினால். சரியா? ஸோ அந்த பாயிண்ட் வந்து தெரிஞ்சு வச்சுங்க உங்களுக்கு. ஸோ எர்த்குவேக் பேஸ்டாக 2-3 பேசிக் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன், அப்புறம் முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ பூகம்பம் அப்படின்னா என்னங்க, நம்மளுடைய எர்த்து சர்ஃபேஸில் வரக்கூடிய ஒரு சடன் ஷேக்கு தான் நம்ம பூகம்பம் நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஸோ இது எப்போ வரலாம் இந்த பூகம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் வரலாம். நைட்லேயும் வரலாம், பகல்லையும் வரலாம், எந்த நேரமும் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ எப்படி வருங்க வெரி சடனாக வரும். சடனாக அந்த நிகழ்வு நடக்கும். ப்ளஸ் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, எந்த ஒரு வார்னிங் சைனும் நமக்கு கிடைக்காது. இல்லை, இந்த பகுதியில் பூகம்பம் வரப்போகுது அப்படின்னு நமக்கு எந்த வித அறிகுறியுமே இருக்காது, டக்குன்னு வந்துடும். அதுதான் இதோடைய பெரிய டேஞ்சரே உங்களுக்கு. இப்போ சைக்ளோன் எடுத்துங்க, புயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியும் இல்லையா, 2 நாள் முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணிட முடியும் சைக்ளோன் வரப்போகுது அப்படின்னு. இப்போ பூகம்பம் என்னங்க அந்தமாதிரி ப்ரிடிக்ஷனே பண்ண முடியாது, எந்த விதமான வார்னிங் சைனுமே பூகம்பம் கொடுக்காது. அதனால ரொம்ப டேஞ்சரானதாக இருக்குது நமக்கு பூகம்பம் அப்படிங்கிறது. சரியா? ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து நான் வச்சுக்கோங்க. ஸோ டைப்ஸ் ஆஃப் எர்த்குவேக்ஸ் பார்த்துலாங்க. இந்த நில அதிர்வு வந்து என்னென்ன வகையில் வரும், எர்த்குவேக்ஸ் வந்து எந்தெந்த வகையில் வரும்னு பார்த்துடலாம். முதல்ல ஒன்று பார்த்திங்கன்னா டெக்டானிக் எர்த்குவேக்ஸ்,
ரொம்ப மேஜராக நடக்கக்கூடிய 95% எர்த்குவேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டெக்டானிக் எர்த்குவேக்ஸாக தான் இருக்கும். என்னங்க, பூமியினுடைய அந்த தட்டினுடைய அசைவுகளால் டெக்டானிக் பிளேட்ஸில் நடக்கக்கூடிய இந்த மூமெண்ட்னால் வரக்கூடிய எர்த்குவேக் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நடக்கக்கூடிய எர்த்குவேக்ஸ் அப்படிங்க. சரியா? ஸோ இது என்னன்னு நம்ம டீட்டெயில் தனியாக பார்ப்போம். சரிங்களா? பூகம்பத்தினுடைய ஆர்ஜின் எப்படி, அதனுடைய பண்புகள் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து தனியாக வந்து ஜியோகிராஃபியில் படிப்போங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் டிசாஸ்டருக்கு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஸோ டெக்டானிக் எர்த்குவேக்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வகை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வல்கனோயிக் எர்த்குவேக், எரிமலை நிலநடுக்கம் அப்படிங்கிறது. நமக்கு வந்து வல்கனோஸ் வரும்போது என்னங்க, அப்பவும் நில அதிர்வுகள் உருவாகப்படும். அதுவும் நமக்கு என்னங்க எர்த்குவேக்காக மாற்றும் உங்களுக்கு. மூணாவது பார்த்திங்கன்னா கொலாப்ஸ் எர்த்குவேக் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து சில அண்டர் கிரவுண்ட் மைனிங்கில் இருக்கிறீங்களா, நம்ம சுரங்கம் போட்டு மைனிங் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதனாலலாம் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் நமக்கு எர்த்குவேக்ஸ் உருவாகும். அதை நம்ம கொலாப்ஸ் எர்த்குவேக்னு நம்ம சொல்கிறாங்க. சரியா? இன்டென்சிவ் மைனிங்னால் வரக்கூடியது அப்படிங்கிறது. நாலாவது அதிர்வு அப்படிங்கிறது எக்ஸ்ப்ளோஷனால். இப்போ நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது, கெமிக்கல் எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது இல்லையா, ஸோ அதெல்லாம் என்ன ஆகாங்க, நில அதிர்வுங்கிறது ஏற்பட முடியும் உங்களுக்கு. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வையர் இன்டியூஸ்டு எர்த்குவேக். இப்போ நம்ம பெரிய பெரிய டேம்ஸ் கட்டுறோம் இல்லையா, டேமை கட்டி தண்ணியை தேக்கி வைக்கிறோம் இல்லைங்களா, ஸோ அதனால் கூட பார்த்திங்கன்னா சில பகுதிகளில் பூகம்பங்கள் தூண்டப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? ஸோ இது எல்லாமே என்னங்க, நில அதிர்வுக்கான காரணங்கள். ஒன்று பூமி தட்டினால் நில அதிர்வு ஏற்படலாம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எரிமலைனால் நில அதிர்வு ஏற்படலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மைனிங்னால் நில அதிர்வுகள் ஏற்படலாம். நாலாவது எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்னால் நில அதிர்வு ஏற்படலாம். அஞ்சாவது நீர்த்தேக்கங்கள் இன்டியூஸ் பண்ண நில அதிர்வுகள் ஏற்படலாம். சரி, இது எல்லாமே என்னங்க டைப்ஸ் ஆஃப் எர்த்குவேக்ஸ் நம்ம சொல்கிறோம். சரியா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா நில அதிர்வு அப்படிங்கிறது வெறும் இந்த பிளேட்டினுடைய மூமெண்ட்னால் மட்டும் ஏற்படாது, மற்ற விஷயங்கள் ஏற்படும். அதான் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது. ஸோ வந்து பார்த்து வச்சுங்க சில டைப்ஸ் ஆஃப் எர்த்குவேக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போது என்னென்னா, இப்போ இந்த பூகம்பங்களை பற்றி படிக்கிறதுக்கு என்ன பேர் அப்படின்னா நிலநடுக்கவியல் அப்படிங்கிறாங்க. சிஸ்மாலஜி அப்படிங்கிறது என்னங்க இதுக்கான பெயர் அப்படிங்கிறது. இது வந்து க்ரீக் நேம் இது. சரியா? இது ஒரு க்ரீக் நேம். ஸோ சிஸ்மோ அப்படிங்கிறது எர்த்குவேக்கை மீன் பண்ணும். ஸோ லோகோ அப்படிங்கிறது சயின்ஸை மீன் பண்ணும். ஸோ எர்த்குவேக் பேஸ்டான சயின்ஸ் அப்படிங்கிறது தான் என்னங்க இதுக்கான மீனிங் அப்படிங்கிறது. சரி, இதை அளவிடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவி என்னங்க, செஸ்மோகிராஃபி. அடிக்கடி கேட்கக்கூடிய ஒன்று இல்லையா, பூமியுடைய அதிர்வை நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவி ஒன்று பெயர் பார்த்திங்கன்னா செஸ்மோகிராஃபி அப்படிங்கிறது. இன்ஸ்ட்ருமெண்ட் தட் ரெக்கார்ட் த கிரவுண்ட் மோஷன், நிலத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்களை வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பதிவு செய்யும் இல்லையா. ஸோ இதில் பயன்படுத்தக்கூடிய ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா ரிச்சர் ஸ்கேல். ஸோ நம்ம நில அதிர்வை வந்து அளக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்கேல் அப்படிங்கிறது ரிச்சர் ஸ்கேல் அப்படிங்கிறது. ஸோ இந்த இமேஜில் பார்க்குறீங்களா, இப்படி தான் வந்து உங்களுக்கு அந்த செஸ்மோகிராஃபிக் அப்படிங்கிற அந்த டிவைஸ் இருக்கும். அந்த மூமெண்ட் வந்து இதை பதிவு பண்ணும். சரிங்களா? இப்படி தான் அந்த டிவைஸ் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. ஸோ இது எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறாங்க, இப்போ அந்த அளவுகோல் இருக்கிறீங்களா, இப்போ வந்து 3 மேக்னிடியூடு 5 மேக்னிடியூட் சரி அளவுகோல் இல்லையா, அதை வந்து ஒரு கேட்டகரி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ 4.9 வரைக்கும் பதிவாச்சு அப்படின்னா ரிச்சர் ஸ்கேலில் மேக்னிடியூட் வந்து 4.9 வரைக்கும் பதிவாச்சுன்னா அது வந்து ஸ்லைட் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஒரு லைட்டான ஒரு அதிர்வாக பார்க்குறாங்க. அதே வந்து 6.9 வரைக்கும், அதாவது 7 கீழே பதிவாச்சுன்னா அது மாடரேட் அப்படிங்கிறாங்க. 7 to 7.9 வந்து அது கிரேட். சரிங்களா? அதிகமான இம்பேக்ட் இருக்கக்கூடியது, ஹை இம்பேக்ட் இருக்கக்கூடியது. அடுத்தது 8க்கு மேலே போச்சுன்னா என்னங்க வெரி ஹை, வெரி கிரேட் அப்படி இந்த மாதிரி என்னங்க 4 கேட்டகரியாக வந்து இந்த அளவுகளை பிரிக்கிறாங்க மேக்னிடியூடை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸ்லைட், மாடரேட், கிரேட், வெரி கிரேட் அப்படின்னு பிரிக்கிறாங்க. சரியா? ஸோ அந்த பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ படிக்கிறது என்னென்னு பார்த்தோம் இல்லையா, எர்த்குவேக் பற்றி படிக்கிறதுக்கு என்ன பேர்னு பார்த்தோம். அப்போ எர்த்குவேக் எதை வச்சு அளவுகோல் பண்ணுறாங்க, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்கேலுடைய பெயர் பார்த்தோம் இல்லையா. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்க. சரியா? ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோங்க, இந்தியாவில் இந்த பூகம்பம் சம்மந்தமாக நடக்கிற விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ரொம்ப முக்கியமான ஒன்று நமக்கு இது இந்தியா அண்ட் எர்த்குவேக்ஸ்னு பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க, இந்தியாவில் பூகம்பம் வரத்துக்கு வாய்ப்புள்ள பகுதிகள் எவ்வளோ சதவீதம் அப்படின்னா 59%. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, கண்டிப்பாக நான் வச்சுங்க. சரிங்களா? ஸோ இந்தியாவில் கூடிய லேண்டில் எவ்வளோங்க 59% லேண்டுக்கு வந்து பூகம்பம் வரத்துக்கு வாய்ப்புள்ள பகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. சரியா? சரி, இப்போ இது எந்தெந்த பகுதின்னு பிரிச்சிருப்பாங்க இல்லைங்களா. இப்போ இந்த 59% அப்படிங்கிறது எந்தெந்த பகுதின்னு பிரிச்சிருப்பாங்க இல்லைங்களா. அதை பிரிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரூ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவை வந்து ஒரு 4 செஸ்மிக் ஜோன்ஸாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ எந்த பகுதியில் வந்து நமக்கு பூகம்பம் வரத்துக்கான வாய்ப்புள்ள பகுதி அப்படிங்கிறதுக்கு ஒரு 4 செஸ்மிக் ஜோன்ஸாக பிரிக்கிறாங்க. அதை பிரித்த நிறுவனம் யாருன்னா இந்திய தர நிர்ணய நிறுவனம் தான் பிரிக்கிறாங்க. சரியா? ஸோ எதை பேஸ் பண்ணி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 விஷயம். ஒன்று வந்து
ஹிஸ்டாரிக்கல் செஸ்மிசிட்டி, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பூகம்பங்கள் எந்தெந்த பகுதியில் நடந்திருக்குது அப்படிங்கிறதையும், இன்னொன்று எந்த பகுதியில் வந்து கிரவுண்ட் மோஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு இந்த 2 விஷயத்தையும் பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, நமக்கு ஒரு 4 ஜோனாக பிரிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நான் வச்சுங்க சரிங்களா. மொத்த நிலப்பரப்பில் 59% வந்து பூகம்பம் வரதுக்கு வாய்ப்புள்ள பகுதியாக இருக்குது. அதை வந்து பின்னாடி என்ன பண்ணுறாங்க, பெரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் வந்து பிரிக்கிறாங்க எந்தெந்த பகுதி அப்படின்னு ஜோன் வரையாக பிரிக்கிறாங்க. ஸோ என்னென்ன ஜோன் பார்த்துடலாங்க. ஒன்று ஜோன் 2 சரிங்களா, இது வந்து எனக்கு லோ ரிஸ்க். ஸோ நமக்கு வந்து எனக்கு பூகம்பம் வரலாம், ஆனால் அந்த பாதிப்பு என்னங்க ரொம்ப கம்மியாக இருக்கும், நம்ம உணர்வோம் அவ்வளோதான். அதை தவிர மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. இதுதான் ஜோன் 2 அப்படிங்கிறது. அடுத்து ஜோன் 3, இது வந்து எனக்கு மாட்ரேட் ரிஸ்க். இந்த பகுதியில் வந்து பூகம்பம் வந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து உணர முடியும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பில்டிங்ஸில் ஒரு கிராக் மாதிரி வரும், கொலாப்ஸ்லாம் ஆகாது, பில்டிங் இடிஞ்செலாம் உள்ளாது, ஒரு கிராக் மாதிரியான இம்பேக்ட் மட்டும் கிரியேட் பண்ணும். இது மாட்ரேட் ரிஸ்க் அப்படிங்கிறது. மூணாவது பார்த்திங்கன்னா ஜோன் 4, இது என்னங்க ஹை ரிஸ்க். பூகம்பம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ள பகுதி நம்ம சொல்லப்படுது. இந்த பகுதியில் பூகம்பம் வந்துச்சுன்னா அங்கே என்ன ஆகுங்க, பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கு இல்லையா, ஒரு 10 மாடி கட்டணம், 20 மாடி கட்டணம்லாம் இருக்கு இல்லையா, அந்தமாரி கட்டடங்கள் இடிஞ்சுழுவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வீக்கான பில்டிங்க்கு இடிஞ்சுழுக வாய்ப்பு உண்ட பகுதியாக இருக்கும் சரிங்களா. இது ஜோன் 4 அப்படிங்கிறது. அடுத்து ஜோன் 5, வெரி ஹை ரிஸ்க் ஏரியா. இங்கே வந்து பூகம்பங்கள் அடிக்கடி வரும். அதேமாரி பார்த்திங்கன்னா அதனுடைய மேக்னிடியூட் அளவும் அதிகமாக இருக்கும். அதான் வந்து ஜோன் 5 அப்படிங்குது. ஸோ இந்த பகுதியில் பூகம்பம் வந்து என்ன ஆகுங்க, பெரும்பாலும் எல்லா கட்டடங்களுமே கொலாப்ஸ் ஆகும். அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் சரிங்களா. ஸோ இன்னொரு பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் நோ ரிஸ்க் ஜோனே கிடையாது, அதாவது பூகம்பம் வராத பகுதியே கிடையாது. அதான் அந்த ஜோன் 1 அப்படிம்பாங்க இல்லையா. ஜோன் 1 அப்படிங்கிறதுங்க பூகம்பம் வராத பகுதி அப்படிங்கிறது. ஸோ இந்தியாவில் அது கிடையவே கிடையாது சரிங்களா. ஒன்று லோ ரிஸ்க் இருக்குது, இன்னொன்று மாடரேட் ரிஸ்க்கு, இன்னொன்று ஹை ரிஸ்க்கு, வெரி ஹை ரிஸ்க் இருக்குது. நோ ரிஸ்க்குன்னு ஒரு ஜோனே கிடையாது. ஸோ ஜோன் 1 கிடையாது. ஜோன் 2, ஜோன் 3, ஜோன் 4, ஜோன் 5 சரிங்களா. சரி, இப்போ எந்தெந்த பகுதி இதுக்குள்ளே வருதுங்க, ஜோன் 2ல் எது வருது, ஜோன் 3ல் எது வருதுன்னு அதை பார்த்துலாம் சரி. இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் இந்த ஜோனுக்குள்ளே வருதுன்னு பார்த்துலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேப் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சரிங்களா. எர்த்குவேக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மேப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மேப் தான் யார் தயாரிக்க மேப்புங்க, பெரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட், அவங்க தான் இந்த மேப் வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணது 2002 பண்ணது, இது தெரிஞ்சு வச்சுக்க சரிங்களா. இந்த மேப் அப்படிங்கிறது 2002 அப்டேட் பண்ண மேப் சரியா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜோன் 5 பார்த்துடலாங்க. அதிகமாக பூகம்பங்கள் வரத்துக்கு வாய்ப்புள்ள பகுதி அப்படிங்கிறது ஜோன் 5 அப்படிங்கிறது இல்லையா. ஸோ இந்த ஜோன் 5 எதெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ரெட்டில் இருக்கிறது சரிங்களா. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் எல்லாமே வரும் நமக்கு. அருணாச்சல பிரதேஷ், மிசோரம், மேகாலயா, திரிபுரா, எல்லா பகுதியும் என்ன ஆகுதுங்க இதில் கவர் ஆகுது, வெரி ஹை ரிஸ்க் ஜோனில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் கொஞ்சம் பகுதி சரிங்களா. அப்புறம் ஹிமாச்சல் பிரதேச கொஞ்சம் பகுதி, அப்புறம் உத்தரகாண்டில் கொஞ்சம் பகுதி, அது போக பீகார், அது முக்கியமாக என்னங்க நார்த் பீகாரில் கொஞ்சம் பகுதி சரியா. அப்புறம் என்னங்க ரன் ஆஃப் கட்ச், குஜராத்தில் கொஞ்சம் பகுதி, முக்கியமாக அந்தமான் நிக்கோபார் நான் வச்சுக்கேன் சரிங்களா. இதெல்லாமே என்னங்க வெரி ரிஸ்க் ஜோன்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக நான் வச்சுக்கோங்க சரிங்களா. ஜோன் 5 தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மற்ற ஜோன்ஸோட ஜோன் 5 ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக நான் வச்சுக்கோங்க. மேப்பிங்கும் நான் வச்சுக்கேன், ஏன்னா சில சமயம் மேப் பண்ண சொல்லலாம் அல்லது அந்த போர்ஷன்ஸ் கேட்டலாம் சரியா. ஸோ நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் வந்துடும், அப்புறம் ஜம்மு காஷ்மீரில் கொஞ்சம் பகுதி, ஹிமாச்சல் பிரதேசில் கொஞ்சம் பகுதி, உத்தரகாண்டில் கொஞ்சம் பகுதி, அப்புறம் ரன் ஆஃப் கட்ச் பகுதி, அப்புறம் என்னங்க அந்தமான் நிக்கோபார், அப்புறம் பீகாரில் கொஞ்சம் பகுதி, நார்த்தன் பீகாரில் கொஞ்சம் பகுதி சரியா. அடுத்து ஜோன் 4ங்க. ஜோன் 4 அப்படிங்கிறது அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த ஐரிஸ்க்கை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே நாங்கள் நமக்கு ஜோன் 4ல் வந்துடும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் ஃபுல்லாக வந்துடும் சரிங்களா. ஜம்மு காஷ்மீர் ஃபுல்லாக வந்துடும், ஹிமாச்சல் பிரதேஷ் ஃபுல்லாக வந்துடும், அப்புறம் உத்தரகாண்ட் ஃபுல்லாக வரும், டெல்லி வரும், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சரிங்களா. ஸோ டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்துருங்க ஜோன் 4லேயே வந்துடும் நமக்கு சரியா. அதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கிம் இருக்குது, அப்புறம் உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்காலோடைய நார்த்தன் போர்ஷன் சரிங்களா. உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்காலோடைய நார்த்தன் போர்ஷன்ஸு. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் கொஞ்சம் போர்ஷன், குஜராத்தில் கொஞ்சம் போர்ஷன் கவர் பண்ணோம் இந்த 4 போர்ஷன். அதோட ரொம்ப முக்கியம் மகாராஷ்டிராவில் இந்த பகுதி மட்டும் என்னங்க நமக்கு ஜோன் 4ல் வருது. ஸோ முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுத் இந்தியாவில் இல்லையா, இந்த சவுத் இந்தியாவிலே என்னங்க இந்த மகாராஷ்டிராவுக்கு இந்த கொஞ்சம் பகுதி மட்டும்தான் ஜோன் 4லேயே வரும், இது எல்லாமே 2, 3ல் வந்துடும் சரிங்களா. இது ஏன் என்னன்னு காரணங்கள் அடுத்து நான் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியுது சரியா. ஏன் இந்த பகுதியை மட்டும் நமக்கு வந்து இந்த 4th ஜோனில் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ரீசன் இருக்குது, நான் பின்னாடி சொல்கிறேன் நான் சரியா. தெரிஞ்சு வச்சுங்க சரியா. ஜோன் 4 ரொம்ப முக்கியம், ஜோன் 5 ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா. ஜோன் 4 ரொம்ப முக்கியம் சரியா. அடுத்து ஜோன் 3 சரிங்களா.
ஸோ ஜோன் 3 பொறுத்த வரைக்கும் என்னங்க, கேரளா, கோவா, தமிழ்நாடு, லட்சத்தீவு ரொம்ப முக்கியமான ஒன்று சரிங்களா. அந்தமான் நிக்கோபார் நமக்கு எது வந்துருதுங்க, ஜோன் 5ல் வந்துடுது. பட் லட்சத்தீவு எதுங்க ஜோன் 3ல் தான் வருது சரியா. அதை மட்டும் நான் வச்சுக்கேன். அப்போ வந்து ராஜஸ்தானில் கொஞ்சம் போர்ஷனு, மத்திய பிரதேஷ், பீகார், ஒடிசா, ஆந்திர பிரதேஷ் எல்லாமே கவர் ஆகும் சரிங்களா. பெரும்பாலும் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஜோன் 3 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஜோன் 2 என்னங்க, ரிமைனிங் எல்லாமே இதில் இருக்கிறது போக மீதி எல்லாமே ஜோன் 2ல் வரக்கூடியதான். ஏன்னா இந்தியா ஜோன் 1 ஒன்று கிடையவே கிடையாது இல்லையா. ஸோ அந்த பாயிண்ட் நான் வச்சுங்க. ஸோ ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஜோன் 5 அண்ட் ஜோன் 4 ரொம்ப முக்கியம் சரியா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் வைஸ் சொல்லியிருக்கேங்க. இந்த ஜோன் 2ல் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, ஜோன் 3 எவ்வளோ பர்சன்டேஜ்னு நம்ம பர்சன்டேஜ் வைஸை பார்த்துடலாம் நம்ம ஏரியாவில் சரியா. ஸோ மொத்த ஏரியாவில் ஜோன் 2 கவர் பண்ணுறது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 41.40% சரிங்களா. மொத்த இந்தியாவில் ஜோன் 2 பகுதி எவ்வளோ இருக்குங்க, 41.40% இருக்குது. ஜோன் 3 எவ்வளோ இருக்குங்க, 30.40% இருக்குது. 30.40% ஜோன் 3ல் இருக்குது. ஜோன் 4ல் இருக்குது 17.3%. ஜோன் 5ல் இருக்கிறது 10.9% சரிங்களா. ஸோ இந்த பர்சன்டேஜ் நான் வச்சுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த 59% நான் சொல்லியிருப்பீங்களா, இந்தியாவில் 59% பகுதிக்கு நமக்கு பூகம்பம் வரதுக்கு வாய்ப்புள்ள பகுதி. இந்த அந்த வாய்ப்புள்ள பகுதி அப்படிங்கிறது 3, 4, 5 இந்த 3 ஜோன் தான். ஸோ இந்த 3 ஜோன் சேர்த்து நமக்கு 59% வந்துடும் சரிங்களா. ரிமைனிங் 41.4% அப்படிங்கிறது ஜோன் 2ல் வந்துடும் சரியா. இந்த டேட்டா நான் வச்சுங்க. முக்கியமாக ஜோன் 5க்கானதை நான் வச்சுங்க சரியா. இதான் வந்து பர்சன்டேஜ் வைஸ் நம்ம சொல்கிறது. இந்தியாவுடைய மொத்த பகுதியில் இப்படி பிடிச்சிக்கணும் நம்ம ஜோன் 1, 2, ஜோன் 3 அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடந்த முக்கியமான பூகம்பங்கள் இம்பார்ட்டன்ட் எர்த்குவேக்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மேப்பில் பார்த்துங்க. நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லைங்களா, எதெல்லாம் ஹைரிஸ்க் ஜோன்னு சொன்னோமோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இம்பார்ட்டண்டான எல்லாமே நடந்திருக்கும். முக்கியமாக ஹிமாலயன் ரீஜன் இல்லையா. இந்த ஹிமாலயன் ரீஜன் பாருங்கள் எவ்வளோ எர்த்குவேக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் எர்த்குவேக்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹை மேக்னிடியூட் அதிகமான அளவுகோல்கள் உண்ட எர்த்குவேக்ஸ் வந்து இந்த பகுதி எல்லாமே நடந்திருக்கு உங்களுக்கு சரியா. அந்த பாயிண்ட் நான் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2001 நடந்தது. இது பெரும்பாலும் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். குஜராத்தில் January 26, 2001 நடந்தது. இப்படி மேக்னிடியூட் அளவுகோல் அப்படிங்கிறது 7.7 இன்டென்சிட்டி இருந்தது. 7.7 இன்டென்சிட்டி கிட்ட 20,000 30,000 மக்கள் வந்து இருந்திருந்தாங்க இந்த எர்த்குவேக் மூலியமாக சரியா. இதை வந்து ரொம்ப ஒரு மேஜரான ஒரு ஈவெண்ட்டு ரீசெண்டாக நடந்ததில் லாஸ் அதிகமாக கொடுத்த ஒரு எர்த்குவேக்னு இதை நம்ம சொல்லுவோம். 2001 நடந்தது சரிங்களா. மேப்பில் போட்டிருக்கோம் சரியா. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 1967 ஒன்று நடக்குது. எங்கேன்னா மகாராஷ்டிராவுடைய கொய்னா அப்படிங்கிற பகுதியில் சரிங்களா. இதனுடைய அளவுகோல் பார்த்திங்கன்னா 6.5 தான் சரிங்களா. அளவுகோல் 6.5 தான். பட் ஏன் இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, நம்ம சவுத் இந்தியாவில் ஒரே ஒரு பகுதி மட்டும்தான் பார்ட் 4ல் வரணும், ஐ மீன் ஜோன் 4ல் வருதுன்னு. அது என்ன இந்த பகுதி தான் அது சரி. அந்த கொய்னா இருக்கக்கூடிய பகுதி தான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன லோ ரிஸ்க் பகுதியாக தான் இருந்துச்சு சரிங்களா. ஆரம்பத்தில் இது லோ ரிஸ்க் பகுதியாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டேம்னால இந்த பூகம்பம் வந்துச்சுன்னு சொல்லப்படுது சரிங்களா. இது வந்து ரிசர்வையர் இன்டியூஸ்டு எர்த்குவேக்காக இருக்கும் அப்படின்னு இந்த இதை சொல்லப்படுது, இந்த எர்த்குவேக் சொல்லப்படுது. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா மேப்பை மாற்றி இது என்ன பண்ணிட்டாங்க ஜோன் 4க்கு கொண்டு போனாங்க சரிங்களா. ஸோ ரெண்டு விதத்தில் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் நடந்த ஒரு மேஜரான ஒரு பூகம்பம் அப்படிங்கிறது இதை சொல்லப்படும். 67 நடந்தது சொல்லப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மேப் சேஞ்ச் பண்ணாங்க, ஜோன்ஸ்லாம் மாற்றுறாங்க. ஸோ ஜோன் மாற்றவே என்ன பண்ணுறாங்க, இந்த பகுதியை மட்டும் நமக்கு ஜோன் 4 கீழே கொண்டு வந்தாங்க சரியா. ஸோ அதை வந்து நான் வச்சுக்கேன். இன்னொன்று என்ன, இது வந்து டேம் இன்டியூஸ்டு எர்த்குவேக் சொல்லப்படுது சரி. ரிசர்வையர் இன்டியூஸ்டு எர்த்குவேக்காக இந்த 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 எர்த்குவேக் சொல்லப்படுது. 67 நடந்தது அப்படிங்க சரியா. 6.5 மேக்னிடியூட் வந்து நடந்துச்சு எங்கேன்னா மகாராஷ்டிராவில் சரியா. ஸோ அதனால் நான் வச்சுங்க இதை. ஸோ அடுத்த இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே அதே மகாராஷ்டிராவில் நடக்குது உங்களுக்கு 93 லாட்டூர் அப்படிங்கிற இடத்துல. 93 லாட்டூர் அப்படிங்கிற இடத்துல 6.3 மேக்னிடியூடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 வில்லேஜஸ் வந்து பாதிக்கப்பட்டுச்சு இந்த பூகம்பத்தினால சரிங்களா. ஸோ இந்த ரெண்டுமே என்னங்க நமக்கு சவுத் இந்தியா நடந்த ஒரு மேஜர் ஈவெண்ட்ஸ். அதனால தான் இந்த ரெண்டையும் நான் போட்டிருக்கேன் நான் சரியா. அடுத்து ரொம்ப அதிகமாக இம்பாக்ட் கிரியேட் பண்ணது பார்த்தீங்கன்னா 34 நடந்தது. பயங்கரமான லாஸ் நடந்துச்சு இந்தியாவில் சரிங்களா. 34 பீகார் நேபாள் பார்டர். இதனுடைய எபிசென்டர் வந்து டிபேட்டில் இருந்துச்சு சரிங்களா. டிபேட்டில் உருவான அந்த பூகம்பம் அப்படிங்கிறது பீகார் நேபாள் பார்டரில் பயங்கரமான ஒரு டிசாஸ்டர் உருவாக்குச்சு 34 சரிங்களா. இங்கே இருக்கும் சரிங்களா. அதே தானுங்க பார்ட் 4ல் வரும். நம்ம பார்த்தோம் இல்லைங்க சார், பார்ட் 5ல் வரும், ஹைரிஸ்க் ஜோனில் வரும் உங்களுக்கு. இந்த நார்த்து பீகாரில் இந்த போர்ஷன் மட்டும் என்னங்க நமக்கு 5th ஜோனில் வரும். ஸோ அதுக்கடுத்து இன்னொரு மேஜரான ஒன்று பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேஷ் சைனா பார்டரில் நடந்தது 1950 சரிங்களா. இந்த பகுதி சரிங்களா அருணாச்சல பிரதேஷ் சைனா பார்டரில் வந்து 8.5 மேக்னிடியூட் இருந்துச்சு சரியா.
ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க சரிங்களா. சம்டைம்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு 5 கேட்டுடலாம், அதுக்காக நான் போட்டிருக்கேன். ப்ளஸ் என்னென்னா நீங்கள் ஏரியா வைஸும் பார்க்கலாம். இப்போ வந்து சவுத் இந்தியாவில் நடந்த முக்கியமான 2 எர்த்குவேக்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா. இந்த 2 சவுத் இந்தியாவில் நடந்தது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் இந்தியாவில் நடந்தது இல்லையா. இப்போ பீகார் நேபாள் பார்டர் அப்படிங்கிறது நார்த் இந்தியாவுக்கு வரும். தென் இது வந்து நார்த் ஈஸ்டர்ன் இந்தியாவில் நடந்த முக்கியமான பூகம்பம் அப்படிங்க சரிங்களா. அந்தமாதிரி ஜோன் வைஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இந்த மேப்பிங் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதுக்காக ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷன் இருக்குங்களா, இந்த பூகம்பத்தினுடைய மானிட்டர் பண்ணுறதுக்கு இல்லை இதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஏதாவது இன்ஸ்டியூஷன் இருக்குன்னா இன்ஸ்டியூஷன் இருக்குது. அதன் பேர் தான் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சென்டர் ஃபார் செஸ்மாலஜி அப்படிங்கிறது, தேசிய நில அதிர்வு மையம் அப்படிங்கிறது. இது எங்கே இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன, இது எந்த மினிஸ்ட்ரி கீழே வரும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுங்க சரிங்களா. மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் சரிங்களா. ஸோ பூகம்பம் சம்மந்தமான ஸ்டடீஸ் பண்ணுறது எல்லாமே யாருங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்டியூஷன் இருக்குது, நேஷ்னல் சென்டர் ஃபார் செஸ்மாலஜி அப்படிங்கிற இன்ஸ்டியூஷன் இருக்குது. ஓகே, ரொம்ப என்னங்க பூகம்பங்களை மானிட்டர் பண்ணுறது, அப்புறம் அது சம்மந்தமான ரிசர்ச் பண்ணுறது தான் இவங்களுடைய வேலை அப்படிங்கிறது சரியா. மானிட்டரிங் சென்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அதேமாதிரி என்ன பண்ணுவாங்க, ரிசர்ச்சஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுவாங்க சரிங்களா. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போதைக்கு அப்போ அரசுக்கு தகவல்கள் அனுப்புவாங்க. ஒரு பூகம்பம் நடந்துச்சுன்னா அதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கும், அவனுடைய அசார்னஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சர்வலைன்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க அரசுக்குங்க, இவங்க தான் வந்து அறிக்கையை கொடுப்பாங்க, ரிப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க சரிங்களா. இவங்க கொடுக்குறது தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த அளவுகோல்லாம் சொல்கிறோம் 8.3 7.7 சொல்கிறோம் இல்லைங்களா. இதெல்லாம் யார் கொடுக்குறதுங்க, நேஷனல் சென்டர் ஃபார் செஸ்மோகிராஃபி கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் அப்படிங்கிறது தான். ஸோ மொத்தம் எத்தனை ஸ்டேஷன்ஸ் இருக்குங்க, இப்போ இந்த பூகம்பத்தை மானிட்டர் பண்ணும் இல்லைங்களா. இப்போ அதுக்கு வந்து நம்ம ஸ்டேஷன்ஸ் நிறையா இருக்கணும். அப்போ இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா 150 ஸ்டேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமைச்சிருக்கிறோம் சரிங்களா. இந்த பூகம்பத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக எத்தனை ஸ்டேஷன் இருக்குங்க, 150 ஸ்டேஷன்ஸ் இந்தியா முழுக்க நம்ம இருக்குது சரிங்களா. இந்த மேப்பில் பார்க்குறீங்களா, மேப்பில் பார்க்குறது எல்லாமே என்னங்க பூகம்பத்தை பற்றி அறிஞ்சதுக்கான ஸ்டேஷன்ஸ் தான், கிரவுண்ட் மோஷன் பற்றி தெரிஞ்சதுக்கான ஸ்டேஷன்ஸ் தான் இந்த மேப்பில் இருக்க போர்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சரியா. சரி, இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட ஃபஸ்ட்டு அப்சர்வேட்டரி எதுங்க, ஃபஸ்ட்டு மானிட்டரிங் ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா அலிப்புங்க இங்கே வெஸ்ட் பெங்கால் இருக்குது. ஓகே, அங்கே தான் என்ன பண்ணுறாங்க, முதல் செஸ்மாலஜி அப்சர்வேட்டரி வந்து கொண்டு வரப்படுது. எந்த ஆண்டுனா 1898, ஃபஸ்ட்டு டிசம்பர் 1898 தான் என்ன பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு அப்சர்வேட்டரியை நம்ம உருவாக்குறோம் சரிங்களா. ஐ திங்க் 1897 ஒரு பூகம்பம் வந்துச்சு நினைக்கிறேன் அந்த பகுதியில். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு அப்சர்வேட்டரி கொண்டு வந்தாங்க சரியா. எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், கண்டிப்பாக நான் வச்சுங்க சரிங்களா. ஸோ அடுத்தது இவங்க கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு டேட்டா என்னென்னு பார்த்தீங்கன்னா 2020 சரிங்களா, போன வருஷத்தில் சரிங்களா. 2020 வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து மொத்தம் 965 பூகம்பங்கள் நிகழ்வு நடந்ததுன்னு சொல்கிறாங்க. 1965 எர்த்குவேக் ஈவெண்ட்ஸ் வந்து நடந்ததுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா 3 மேக்னிடியூடுக்கு மேலே பதிவானவை சரிங்களா. 3, 3.5, 4.55 அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பதிவான பூகம்பம் பார்த்திங்கன்னா மொத்தம் 965 சொல்கிறாங்க சரிங்களா. ஆவரேஜாக கணக்கு போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 பூகம்பங்கள் இந்தியாவில் நிகழ்வு நடந்திருக்கு சரிங்களா. ஸோ இதில் முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்திங்கன்னா எல்லா பூகம்பங்களும் நமக்கு டிசாஸ்டராக மாறாது. அதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சரிங்களா. எல்லா எர்த்குவேக்கும் என்ன ஆகாதுங்க, நமக்கு டிசாஸ்டராக மாறாது. எல்லாமே டிசாஸ்டர்ஸ் கிடையாது, எதுவுமே பேரிடர்கள் கிடையாது, எல்லாமே பேரிடர் கிடையாது. அப்போ எது டிசாஸ்டர், எந்த பூகம்பம் டிசாஸ்டர் அப்படின்னா எந்த பூகம்பம் வந்து அதிகமான மக்கள் இழப்பு ஏற்படுதோ, ஹியூமன் லாஸ் எங்கே நடக்குதோ அதை தான் என்ன ஆகுதுங்க நமக்கு டிசாஸ்டராக மாறுது சரியா. ஸோ சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு பாலைவனம் இருக்குது சரிங்களா. இப்போ ஒரு பாலைவனம் இருக்குது. இப்போ அந்த பாலைவனத்தை ஒரு 8 மேக்னிடியூடில் சரிங்களா, 8 ரிச்சர் ஸ்கேலில் 8 அளவுகோல் வரக்கூடிய ஒரு பூகம்பம் நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ அதனால் எத்தனை இழப்பு நடக்கும், ஹியூமன் லாஸ் பெருசாக எதுவுமே நடக்காது இல்லையா, எதுவுமே நடக்காது. இப்போ அதே அளவுக்கான ஒரு மேக்னிடியூடில் எர்த்குவேக் சென்னையில் வந்துச்சுன்னு வைங்களேன், என்ன ஆகுங்க, பல லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க இல்லையா. ஒரே ஈவெண்ட்டு தான், பட் அது நடக்கிற இடம் மாறுபடுது, அதனால் என்ன ஆகுங்க இழப்புகள் அதிகமாகுது இல்லையா. அப்போ அதுதான் டிசாஸ்டராக மாறும். இதுதான் டிசாஸ்டர் சரிங்களா. ஸோ ஈவெண்ட்ஸ் எல்லாமே டிசாஸ்டராக மாறாது, அது முக்கியமான பாயிண்ட் ஆச்சு. இது எல்லாத்துக்கும் பொருந்தும், உங்களுக்கு ஃப்ளட்டுக்கும் பொருந்தும், சைக்ளோனுக்கும் பொருந்தும், லேண்ட் சைடுக்கும் பொருந்தும் சரிங்களா. இது எல்லாமே நிகழ்வுகள் தான், ஈவெண்ட்ஸ் தான். அந்த ஈவெண்ட்ஸ் எப்போ டிசாஸ்டராக மாறும் அப்படின்னா மக்கள் உயிரிழப்பு அதிகமாக இருக்குது, ப்ராப்பர்ட்டி டேமேஜ் அதிகமாகுது, இந்த மாதிரி விளைவுகள் அதிகமாக இருந்தால் எனக்கு டிசாஸ்டராக மாறும். அந்த பாயிண்ட் மட்டும் நான் வச்சுக்கேன் சரிங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பேஸ்டாக பார்க்கலாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுங்க, இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் வரும்னு பார்த்தோம் இல்லைங்களா. அதேமாதிரி எங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் எர்த்குவேக்ஸ் நடந்துச்சுன்னு பார்த்தோம் இல்லையா. அதேமாதிரி தமிழ்நாட்டுக்கும் பார்த்துக்கலாம் சரியா. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஜோனுக்கு கீழே வருதுங்க, நம்ம மேப் பார்த்தோம் இல்லையா, இந்த மேப்பில் எந்த ஜோனில் வருதுங்க,
பெரும்பாலும் நம்ம ஜோன் 2 அண்ட் ஜோன் 3 தான் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வருது இல்லையா. தமிழ்நாடு எழுதுவாங்க ஜோன் 2 அண்ட் ஜோன் 3. அப்போ ஜோன் 2 என்னங்க, லோ ரிஸ்க் இல்லையா. அடுத்து ஜோன் 3 என்னங்க, மாடரேட் ரிஸ்க். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூகம்பத்தினால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது சரிங்க. நேரடி பாதிப்புங்கிறது கிடையாது நமக்கு சரியா. நமக்கு வந்து இன்டேரக்டாக வந்து பார்த்திங்கன்னா சுனாமினால் வந்துச்சு இல்லையா. இப்போ சுனாமிங்கிறது வந்து எனக்கு பூகம்பத்தினால் வரக்கூடியதான் சுனாமி உங்களுக்கு இல்லையா. ஸோ இன்டேரக்டாக சுனாமினால் வந்துச்சு தவிர நேரடியாக பூகம்பத்தினால தமிழ்நாட்டுக்கு பெரிய பாதிப்புகள் வந்தது கிடையாது சரியா. ஸோ எவ்வளோ கவர் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஜோன் 2 அப்படிங்கிறது மொத்த பரப்பில் 73%. சரிங்களா. ஜோன் 3 பார்த்தீங்கன்னா 27%. இந்த பர்சன்டேஜ் நான் வச்சுக்கோங்க சரிங்களா. இந்த பர்சன்டேஜை நான் வச்சுக்கோங்க. ஜோன் 2 அப்படிங்கிறது 73%, ஜோன் 3 வந்து 27% சரியா. ஸோ ஜோன் 3 எந்தெந்த பகுதியில் வருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜரான பகுதி அப்படிங்கிறது சென்னை, திருவள்ளூர், வேலூர், சேலம் சரிங்களா, திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து மேஜரான போர்ஷன்ஸ். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி, அப்புறம் கன்னியாகுமரி சரிங்களா. இதெல்லாம் நமக்கு இந்த ஜோன் 3ல் வரக்கூடிய முக்கியமான போர்ஷன்ஸ் அப்படிங்கிறது. நீங்கள் டிஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 டிஸ்ட்ரிக்ஸில் இந்த ஜோன் 3 அப்படிங்கிறது உண்டு சரிங்களா. இப்போ நாமக்கல் இருக்குதுன்னா நாமக்கல் ஃபுல்லாகவே நமக்கு ஜோன் 3 கீழே வராது, கொஞ்சம் பகுதி நமக்கு ஜோன் 3 கீழே வருது இல்லையா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 18 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ வந்து வேலூர் இருக்குது, ராணிப்பேட் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூருமே சின்ன சின்ன போர்ஷன்ஸ் வந்து இதாகும். பட் மேஜராக நீங்கள் பார்க்கும்போது ஓவராலாக பார்க்கும்போது என்னங்க கோயம்புத்தூர், நீலகிரி, கன்னியாகுமரி, சென்னை, திருவள்ளூர் சரிங்களா, இந்த பகுதியெல்லாம் வந்து ஜோன் 3ல் வரக்கூடிய பகுதிகள் அப்படிங்க சரியா. ஸோ இந்த மேப் பார்த்துங்க, இன்னும் மோர் அக்யூரேட்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு சரியா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மானிட்டரிங் சென்டர். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இந்த எர்த்குவேக் மானிட்டர் பண்ணக்கூடிய சென்டர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 இடத்துல இருக்குது. ஒன்று சென்னை, இன்னொன்று சேலம், இன்னொன்று கொடைக்கானல் சரிங்களா. இந்த 3 இடத்துல என்ன பண்ணுறதுங்க, நேஷனல் சென்டர் ஃபார் செஸ்மோகிராஃபி இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த 3 இடத்துல ஸ்டேஷன்ஸ் போட்டுருக்காங்க தமிழ்நாட்டில். எங்கேங்க, ஒன்று சென்னையில், இன்னொன்று சேலம், இன்னொன்று கொடைக்கானல். இந்த 3 இடத்துல தான் நம்ம போட்டிருக்கோம் நம்ம சரியா. ஸோ தமிழ்நாட்டில் நடந்திருக்குங்களா பூகம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூகம்பம் அந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு தான் இருக்குது சரிங்களா. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வேலூரில் வந்து வந்துச்சு, டிசம்பர் மாதத்தில் வேலூரில் கூட வந்துச்சு. 3.5 மேக்னிடியூடில் 2-3 தடவை வந்துச்சு உங்களுக்கு. அந்த மாரிங்க அங்கங்கே வந்துட்டு தான் இருக்குது, பதிவாகிட்டு தான் இருக்குது. பட் பெரிய அளவுக்கான ஒரு டிசாஸ்டராக அதெல்லாம் மாற கிடையாது சரிங்களா. இந்த டேட்டா கூட பார்க்கலாம் நீங்கள், ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக தான் போட்டிருக்கேன் நான். ஸோ இந்த தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா மேஜராக பார்த்தீங்கன்னா இப்போ 2001, 88, 72 வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது சரிங்களா. சென்னையில் வந்திருக்குது, கோயம்புத்தூரில் வந்திருக்குது, அப்புறம் நீலகிரிஸ் கூட வந்திருக்குது உங்களுக்கு. இந்த மாரி என்னங்க அப்பப்போ அங்கங்கே வந்திருக்குது. பட் எதுவுமே பெரிய அளவுக்கான டிசாஸ்டராக மாற கிடையாது சரியா. ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக இந்த சார்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க டேட்டாஸை பொறுத்த வரைக்கும் சரியா. மெயினாக வந்து அந்த ஜோன் 1, ஜோன் 2 உடைய அந்த பர்சன்டேஜ் ஏரியாஸ் தெரிஞ்சுங்க தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். அதுவே வந்து பெரும்பாலும் போதுமானது. இந்த சென்டர்ஸ்க்கு தெரிஞ்சு வச்சுங்க, சென்னை, சேலம், கொடைக்கானல் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எர்த்குவேக் வந்தால் அதனால் நடக்கூடிய தாக்கம் எப்படி இருக்குங்க. பூகம்பம் வந்துடுச்சு சரிங்களா, பெரிய அளவுக்கு பூகம்பம் வந்துச்சுன்னா அப்போ அதனால் என்னெல்லாம் நமக்கு நடக்கும் அதான் பார்க்க போகிறோம் சரிங்களா. தாக்கங்களை பார்க்கலாம், ஏற்பட்டதுக்கப்புறம் நடக்கக்கூடிய தாக்கங்களை பார்க்கலாம். முதல் விஷயம் அப்படிங்கிறங்க மனித இழப்பு இல்லையா. மனித இழப்பு அப்படிங்கிறது நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 34 நடந்துச்சு இல்லைங்களா பீகாரில், நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 10,000 மக்கள் இறந்ததாகவும், அதேமாதிரி வந்து 1905 நடந்த பூகம்பத்தில் வந்து 20,000 மக்கள் இறந்ததாக சொல்லப்படுது சரிங்களா. ஆக்சுவலி இந்த கணக்கு எல்லாமே எனக்கு கம்மியாக தான் இருக்கும், பொதுவாக நமக்கு தெரியும் இல்லையா. எப்பவுமே இறப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம அதை பற்றி கம்மியாக தான் காட்டுவோம். பட் ஆனால் ரொம்ப அதிகமான இழப்புகள் நடந்திருக்கு. குஜராத்தில் நடந்தது பார்த்திங்கன்னா 20,000 பேர் மக்கள் இறந்ததாக சொல்லப்படுது சரியா. ஸோ ஹியூமன் லாஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு நமக்கு இருக்கும். ரெண்டாவது என்னங்க, ப்ராப்பர்ட்டி டேமேஜ், பில்டிங்ஸ் கொலாப்ஸ் ஆகுது இல்லையா. பூகம்பத்துறை மிக முக்கியமான ஒன்று என்னங்க, பில்டிங்ஸ் கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னா கட்டடங்கள் இடிஞ்சு உழுகுது அப்படிங்கிறது. அது போக பார்த்திங்க அப்படின்னா இப்போ அண்டர்கிரவுண்ட் பைப்பிங் சிஸ்டம், இல்லை ரயில்வேஸு, எலக்ட்ரிசிட்டி, ரோடு, பிரிட்ஜஸ்ஸு இல்லை இது எல்லாமே என்ன ஆகுங்க நமக்கு டேமேஜ் ஆகும் இல்லையா, ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆகும் சரிங்களா. இந்த ரெண்டுமே காமன் இல்லைங்களா, எல்லா டிசாஸ்டர்லையும் நீங்கள் இந்த ரெண்டு காமனாக தான் இருக்கும். ஹியூமன் லாஸ் அப்படிங்கிறது எல்லா டிசாஸ்டருக்கும், ப்ராப்பர்ட்டி டேமேஜ் நீங்கள் எல்லா டிசாஸ்டரும் நமக்கு இருக்கக்கூடியதான். மூணாவது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா எர்த்குவேக், சுனாமி. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, சுனாமி எதாவது வருதுங்க நமக்கு சீ ஃப்ளோரில் பூகம்பம் நடந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு சுனாமி வரும். இப்போ நம்ம சொன்னேன் இல்லையா 2004 நம்மள என்னங்க சுனாமி தாக்குச்சு இல்லையா, அது முக்கியமாக காரணம் என்னங்க பூகம்பம் தான் இல்லையா. ஸோ பூகம்பம் சுனாமியை கொண்டு வரும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூகம்பம் நடந்ததுனால டேம்ஸ் கொலாப்ஸ் என்ன ஆகுங்க. இப்போ டேம் இருக்குது இல்லையா, பூகம்பத்தினால டேம் கொலாப்ஸ் என்ன ஆகுங்க,
அதில் இருக்கிற தண்ணியில் வெளியே வந்து வெள்ளமாகி அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும், அது ஒரு டிசாஸ்டராக மாறி போயிடும் இல்லையா. ஸோ இந்த வாய்ப்புகளும் உண்டு உங்களுக்கு. பூகம்பத்தினால டேம்ஸ் கொலாப்ஸ் ஆக வாய்ப்புகளும் உண்டு. அதனால் என்ன ஆகலாங்க, வெள்ளம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. 4வது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றினுடைய போக்கில் மாற்றம் ஏற்படலாம். ஏன்னா பூகம்பத்தினால நிறைய பிளாக்கேஜ் உருவாகலாம். அப்போ என்ன ஆகலாங்க, ரிவருடைய போக்கில் மாற்றங்கள் ஏற்படலாம். சரியா, இதுவும் வந்து முக்கியமான ஒரு ஈவெண்ட் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் ஆஃப் மட்ஸ், சேர் இருக்குது பார்த்தீங்களா, சேர் வந்து நிறையா வந்து உருவாகலாம். ஏன்னா பூமிக்குள்ளேருந்து ஹாட் வாட்டர்ஸ் வெளியே வரும்போது என்னாங்கன்னா சில பகுதி நடக்குது, எல்லா எர்த்குவேக்லையும் இது நடக்காது உங்களுக்கு. சில எர்த்குவேக் என்னங்கன்னா பூமிக்குள்ளேருந்து நிறைய ஹாட் வாட்டர்ஸ் வந்து வெளியே வரும். அப்போ என்னன்னா அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா சேர் சகதியமாக மாறி போகும். சரிங்களா, இது ஒன்று எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 1934 நடந்த பீகார் எர்த்குவேக் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்தமாதிரி உருவாச்சு. சரிங்களா, நமக்கு விவசாய இடத்துல 1934 நடந்த பூகம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மட்டு வந்து ஃபார்ம் ஆச்சு. நீங்கள் இந்த இமேஜில் பார்க்கலாம், இந்த மாதிரி தான் இருந்துச்சு உங்களுக்கு. சரியா, 2வது என்னங்களா, பிளவுகள் ஏற்படும். இது முக்கியமான ஒன்று இல்லையா, பூகம்பத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது என்னங்க, பிளவுகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஸ்லைட்ஸ் அண்ட் அவலஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து ஹில்ஸ் ஏரியா வருதுன்னு ஒரு மலைப்பகுதியான பகுதியில் பூகம்பம் வந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக லேண்ட் ஸ்லைட் நடக்க தான் செய்யும் இல்லையா. ஸோ அதுக்கும் வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. தென் ஆகலாங்க, ஃபயர் ஆக்சிடென்ட் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்யூட் வந்து டேமேஜ் ஆகுதோ இல்லை மற்ற விதமான ஏதாவது விஷயம் என்ன ஃபயர் ஆக்சிடென்ட் வரதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா, இது எல்லாமே என்னென்னா மேஜர் இம்பேக்ட்ஸ், பூகம்பத்தினால் வரக்கூடிய இம்பேக்ட்ஸில் இது எல்லாமே சேரும் உங்களுக்கு. சரியா, ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேருந்து ப்ரிவென்ட் ஆக முடியுங்களா, பூகம்பம் வராமல் பார்த்துக்க முடியுமா, எர்த்குவேக்ஸ் வந்து வராமல் பார்த்துக்க முடியுமானா அது முடியவே முடியாது இல்லையா. அது ஏன்னா ஃபஸ்ட் திங்னுங்க, அது ஒரு நேச்சுரல் ஈவெண்ட், அது நேச்சுரல் டிசாஸ்டர், இயற்கையாக உருவாக்கக்கூடியது ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து பூகம்பம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியாது. ஆனால் அதில் நடக்கக்கூடிய நஷ்டத்தை நம்ம குறைக்க முடியும் இல்லையா, இழப்புகளை நம்ம குறைக்க முடியும். 10,000 பேர் இருக்கிற இடத்துல அந்த எண்ணிக்கையை குறைக்க முடியும். ஒரு 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி இழப்பு நடக்குது, பொருளாதார இழப்பு நடக்குதுன்னா அந்த இழப்பை குறைக்க முடியும் இல்லையா. ஸோ அதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் இருக்கலாங்க, என்னெல்லாம் பண்ணால் இந்த இழப்புகளை குறைக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நம்ம. சரியா, ஃபஸ்ட்டு பார்த்து அதோடைய தாக்கத்தை பார்த்தோம், அடுத்தது அந்த இழப்புகள் குறைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. முதல் விஷயம் என்னங்க, மானிட்டரிங் சென்டர்ஸ் வேணும். பூகம்பங்கள் வரக்கூடிய பகுதிக்கான தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க, எஸ்டாப்ளிஷிங் எர்த்குவேக் மானிட்டரிங் சென்டர், இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது. 2வது என்னென்னா மேப். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, Zone 5 Zone 4 சொல்லி எங்கெல்லாம் வந்து நமக்கு பூகம்பம் வரதுக்கான வாய்ப்புள்ள பகுதின்னு சொல்லி அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஒரு மேப் வந்து ரெடி பண்ணி எந்த பகுதியில் நமக்கு வாய்ப்புள்ள பகுதி, எந்த பகுதியில் வாய்ப்பு கம்மியான பகுதின்னு ஒரு மேப் நம்ம ரெடி பண்ணணும். சரியா, 3வது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பூகம்பத்தை தாங்கக்கூடிய பில்டிங்ஸை நம்ம உருவாக்கணும். சரிங்களா, அதுக்கான கோட்ஸ் வந்து கிரியேட் பண்ணணும். சரிங்களா, கோட்ஸ்னு என்னங்க, இப்போ வந்து ஒரு பில்டிங் கட்ட போகிறோம்னா அந்த பில்டிங் வந்து பூகம்பம் தாங்கிறதுக்கு எப்படிலாம் நீங்கள் கட்டணும், இப்போ விண்டோஸ் எந்த சைஸ் இருக்கணும், டோர் என்ன சைஸ் இருக்கணும், என்ன மெட்டீரியல் பயன்படுத்தணும், எத்தனை ஃப்ளோர் நீங்கள் வச்சு கட்டலாம், அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுங்கள் கோட் அப்படிங்கிறது. சரியா, ஸோ பூகம்பத்தை தாங்கக்கூடிய விதமான பில்டிங்ஸை கட்டுறதுக்கான கோட்ஸ் வந்து உருவாக்கணும். சரிங்களா, எப்படி கட்டணும்னு நம்ம என்ன பண்ணுங்க, அதுக்கான இலக்கணங்களை கொண்டு வரணும் நம்ம. 4வது என்ன பண்ணால் நகர திட்டமிடலில் முக்கியமாக பார்க்கணும். சரிங்களா, ஏன்னா பில்டிங் அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட இண்டிவிஜுவல் பண்ணக்கூடிய பிளானிங். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுங்கள், எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸான பில்டிங்ஸை கட்டணும். அதேமாதிரி அரசு என்ன பண்ணுங்க, ஒரு டவுன் பிளானிங்கு ப்ராப்பராக பண்ணணும். ஏன்னா பூகம்பத்தினுடைய இழப்பில் முக்கியமான ஒன்று என்னென்னா கன்ஜெக்டடான பிளேசஸ். இப்போ சொன்ன முடியும் உங்களுக்கு, ஒரே விதமான பூகம்பம் வந்து இப்போ சென்னையில் வருது, அதே வந்து ஒரு கிராமப்புறத்தில் வருது. நீங்கள் கிராமப்புறத்தில் வரக்கூடிய நிகழ்வுக்கு பெருசாக இம்பேக்ட் இருக்காது, பட் அதே வந்து சென்னையில் வரக்கூடியதுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, பிளானிங் ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும் நம்ம. ஸோ அப்புறம் டவுன் பிளானிங் இருக்கணும். சரியா, ஸோ இதெல்லாமே என்னங்க பூகம்பத்தை குறைக்கிறதுக்கான வழிகள். ஸோ மானிட்டரிங் சென்டர்ஸ் இருக்கணும், மேப் இருக்கணும், அப்புறம் என்ன பில்டிங்க்கான கோட் இருக்கணும், எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸ்க்கான பில்டிங் கோட் இருக்கணும், ப்ராப்பர் டவுன் பிளானிங் இருக்கணும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முக்கியமான பப்ளிக் யூட்டிலிட்டிஸ் இருக்கு இல்லையா, பொது பயன்பாடு, இப்போ ரோடு இருக்குது, வாட்டர் சப்ளைஸ் இருக்குது, கம்யூனிகேஷன் நெட்வொர்க்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து எர்த்குவேக் ப்ரூஃபாக உருவாக்கணும். பூகம்பத்தினால சேதமடையாத மாதிரி நம்ம உருவாக்கணும். சரிங்களா, அடுத்தது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ரெட்ரோஃபிட்டிங் ஆஃப் வீக் ஸ்ட்ரக்சர்ஸ். இப்போது அதிகமாக பூகம்பம் வரக்கூடிய பகுதி இருக்குன்னீங்களே, அந்த பகுதி ரொம்ப வீக்கான ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன பண்ணுங்க, மறுசீரமைப்பு செய்யணும். சரிங்களா, அந்த பாயிண்ட்டும் நம்ம பண்ணணும். நம்ம அடுத்து என்ன பண்ணுங்க, கூட்ட நெரிசலை குறைக்கணும், நகரங்களுக்குரிய இந்த கன்ஜெக்ஷனஸை குறைக்கணும். இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பூகம்பத்தினுடைய விளைவுகள் வந்து தாக்கத்தை குறைக்கிறதுக்கு அப்படிங்கிறது. சரியா, அடுத்தது என்னங்க ரொம்ப காமனாக சொல்லக்கூடியது
மக்களுக்கு போதுமான அளவுக்கான எஜுகேஷனையும் விழிப்புணர்வையும் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? இது எல்லாமே என்னங்க மெஷர்ஸ். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பூகம்பம் வந்துருச்சு அப்படின்னா அது ரெஸ்பான்ஸ் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸையும் உருவாக்கணும். பூகம்பம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ எந்தெந்த டீமில் ரெடியாக இருக்கணும், அந்த ப்ரிப்பேர்னஸ் கிரியேட் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் பிளானும் கரெக்டாக இருக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னா எர்த்குவேக் இயர்லி வார்னிங் சென்டர்ஸ் உருவாக்கணும். எர்த்குவேக் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு முன்னெச்சரிக்கை சொல்லக்கூடிய வார்னிங் சென்டர்ஸ் உருவாக்கணும். இப்போ நமக்கு டவுட் வரும், என்னென்னா எர்த்குவேக் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, எப்போ வரும்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கும் எப்படி நம்ம வந்து சொல்ல முடியும்? இப்போது சைக்ளோன் எடுத்துங்க, புயல் இருக்குது அப்படின்னா புயலை நம்ம வந்து சொல்கிறோம், வார்னிங் கொடுக்குறோம் இல்லையா? புயல் வந்து இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துட்டு இருக்குது, மக்கள்லாம் ஜாக்கிரதையாதுன்னு சொல்லி நம்ம வார்னிங் கொடுக்க முடியும். 2-3 நாள் முன்னாடி வந்து நாங்கள் வார்னிங் கொடுக்க நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். பட் எப்படி எர்த்குவேக் வார்னிங் கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வார்னிங் வந்து அந்த மாதிரி டைம் கொடுக்க முடியாது. சரி, ஒரு 2 நாள் முன்னாடியே சொல்ல முடியாது. பட் என்னங்க ஒரு 1 hour 2 hour முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வார்னிங் கொடுக்க முடியும் உங்களுக்கு. இப்போ ஜப்பான் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருக்குது. சரிங்களா? இப்போ ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பூகம்பம் வரக்கூடிய பகுதியே ஜப்பான் இருக்குது. சரிங்களா? ஸோ அங்கே என்ன பண்ணிக்காங்க பார்த்தீங்கன்னா சிங்கிள் வார்னிங் சிஸ்டம்னு இருக்குது. சரிங்களா? எப்போ வந்து இப்போ இந்த எபி சென்டரில் வந்து ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்களேன், பூகம்பம் வந்து வரப்போகுது அப்படின்னா அது இந்த எபி சென்டரில் தான் ஃபஸ்ட்டு தெரியும் இல்லையா? ஸோ அதை மானிட்டர் பண்ணிட்டாவே உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அது சிக்னல்ஸ் அமுச்சிடுவாங்க. சரிங்களா? சிக்னல்ஸ் அமுச்சு என்ன பண்ண முடியுங்க, ஒரு 1 hour 2 hour இயர்லியாகவே சிக்னல்ஸ் அமுச்சு என்ன பண்ண முடியுங்க, ஓரளவுக்கு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண முடியும். சரியா? ஸோ அதை தான் சொல்லிப்பேன் நான், எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் ட்ராவல் ஃபாஸ்டர் தென் சிஸ்மிக் வேவ்ஸ். பூகம்ப அலையை வந்து என்னங்க எலக்ட்ரிக் சிக்னலோட ஸ்லோவாக தான் போகும். சரியா? ஸோ என்னங்க அந்த டைம் பீரியட் இருக்கு இல்லைங்களா, அந்த டைம் பீரியட் நம்ம என்ன பண்ணுங்க மக்களை அலர்ட் பண்ண முடியும். அதான் பண்ண முடியும். இயர்லி வார்னிங் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி நம்ம பூகம்பம் தெரிஞ்சிக்கலாம் முடியாது. ஒரு 1 hour 2 hour முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ தெரிஞ்சுட்டு என்ன அட்லீஸ்ட் நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரிட்ஜ் மேலே இருக்கிறத நம்ம தவிர்த்துக்கலாம், பெரிய பெரிய பில்டிங்கில் இருக்கிறத நம்ம தவிர்த்து வெளியே வந்துடலாம் இல்லைங்களா? ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அவங்க ரெடியாக இருக்கலாம், பூகம்பத்துக்கு ரெடியாக இருக்கலாம். அந்த மாதிரி என்ன பண்ணிக்க முடியுங்க, ஒரு 1 hour 2 hour டைமுக்கான ஒரு இயர்லி வார்னிங் சிஸ்டம் நம்ம கொடுக்க முடியும். அதுதான் வந்து பண்ண முடியும். பட் மேஜரான இயர்லி வார்னிங் கொடுக்க முடியும். சைக்ளோன் மாதிரியான இயர்லி வார்னிங்லாம் கொடுக்க முடியாது. சரி, அந்த பாயிண்ட் நான் வச்சுக்கேன். சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்தியா என்ன விதமான முயற்சிகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? என்னென்ன விதமான முயற்சிகள் அரசு எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் எர்த்குவேக் ரிஸ்க் மிட்டிகேஷன் ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க. சரிங்களா? பூகம்பத்தினால் வரக்கூடிய இழப்புகளை வந்து குறைக்கிறதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணுறாங்க. நேஷ்னல் எர்த்குவேக் ரிஸ்க் மிட்டிகேஷன் ப்ராஜெக்ட். இது கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதான் பண்ணுறாங்க. அதிகமான எஜுகேஷனஸ் கொடுக்குறது, அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, மானிட்டரிங் சென்டர்ஸை உருவாக்குறது, ரொம்ப வீக்கான பில்டிங்ஸை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி அதை சரி பண்ணுறது அப்படிங்கிறது இது இருக்கு இல்லையா? இதையே தான் வந்து என்ன பண்ணுறாங்க இந்த மிட்டிகேஷன் ப்ராஜெக்ட் கீழே அரசு வந்து பண்ணுறாங்க. சரிங்களா? நேஷ்னல் எர்த்குவேக் ரிஸ்க் மிட்டிகேஷன் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் பில்டிங் கோட். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, நம்ம பூகம்பத்துலேருந்து தாங்கக்கூடிய பில்டிங்ஸ் கட்டணும், எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸ் பில்டிங் கட்டணும், அதுக்கு வந்து கோடு வேணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அரசு என்ன பண்ணுறாங்க, அப்போதைக்கு அப்போ அந்த கோடு ரிலீஸ் பண்ணுவாங்க. நேஷனல் பில்டிங் கோட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக வரைக்கும் 2016 ரிலீஸ் பண்ணாங்க. சரிங்களா? 2016 இந்த கோட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க, ஒரு பகுதியில் வந்து பூகம்பம் வரக்கூடிய பகுதியாக இருந்தால் அங்கே வந்து எப்படி நீங்கள் பில்டிங்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சரியா? அதான் வந்து பில்டிங் கோட் அப்படிங்கிறது 2014 லாஸ்ட்டாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ரெட்ரோஃபிட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது. ரெட்ரோஃபிட்னு என்னங்க, ரொம்ப வீக்கான ஸ்ட்ரக்சர்ஸை பார்த்து அதை வந்து ஆய்வு செஞ்சு அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனான பில்டிங்கை மாற்றுறது அப்படிங்கிறது. இது வந்து 2014 இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அர்பன் எர்த்குவேக் வல்னரபிலிட்டி ரிடக்ஷன் ப்ராஜெக்ட், நகர்ப்புற நிலநடுக்க பாதிப்பு குறைக்கும் திட்டம். நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொன்னேன், ஒரு எர்த்குவேக்கை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறத்தை விட நகர்ப்புறத்துக்கு தான் பாதிப்புகள் அதிகம் இல்லையா? மக்கள் ரொம்ப கன்ஜெஸ்டடாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பில்டிங் கொலாப்ஸ் ஆனால் நிறைய உயிரிழப்புகள் தேரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நடக்காமல் இருக்க என்ன பண்ணுறாங்க, பர்டிகுலராக நகர்ப்பகுதிக்குனே இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்க. பூகம்பங்கள் வரப்போது நகர்ப்பகுதிகளில் வந்து பாதிப்பு குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்க. சரிங்களா? இது எல்லாமே என்னங்க நம்ம பூகம்பம் குறைக்கிறதுக்கு அரசு பண்ணக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது. சரியா? அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைட்லைன் ரிலீஸ் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி. நம்ம பின்னாடி படிப்போம் நம்ம இதை. சரி, இந்த அத்தாரிட்டியை பற்றி நம்ம டீட்டெயிலாக பின்னாடி படிப்போம், அப்போ பார்த்துக்கலாம். சரிங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க, 2007 எர்த்குவேக் ஒரு ப்ரிப்பேர்னஸ்க்கு ஒரு கைட்லைன் ரிலீஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அதில் ஒரு 6 பில்லர்ஸ் சொல்கிறாங்க. எர்த்குவேக் ப்ரிப்பேர்னஸ்க்கு 6 பில்லர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னென்ன பில்லர்ஸ்னு ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? இது எல்லாமே ஒரு ஐடியாஸ் தான். சரிங்களா? இதை வச்சு நீங்களாக க்ரியேட் பண்ணிக்க வேண்டியது பாயிண்ட்ஸ் எல்லாமே. இது எல்லாமே என்னங்க அந்த பாயிண்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் தான் உங்களுக்கு. சரியா? ஸோ அந்த பில்லர்ஸ் என்னென்னு பார்த்தலாங்களா? எர்த் ப்ரிப்பேர்னஸ்க்கு ஃபஸ்ட் நம்ம சொன்ன பாயிண்ட்ஸாக திரும்பி வரப்போது உங்களுக்கு ஒன்றும் பெருசாக வராது. என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா
எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸ்க்கான பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் உருவாக்க சொல்கிறாங்க. பூகம்பத்தை ஏற்று நிற்கக்கூடிய கட்டுமானங்களை உருவாக்குறது. சரிங்களா, இதாவது என்னங்க முதல் பில்லராக சொல்கிறாங்க ப்ரிப்பேர்னஸ்க்கு. ரெண்டாவது என்னங்க ரெட்ரோஃபிட்டிங் ஆஃப் எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ். ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸை வந்து தேர்ந்தெடுத்து அதை வந்து என்னங்க மறுசீரமைப்பு செய்யணும் அப்படிங்கிறாங்க. இது ரெண்டாவது பில்லராக சொல்கிறாங்க. மூணாவது என்ன ரெகுலேஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட். இந்தியா பொறுத்த வரைக்கும் என்னங்க ஏகப்பட்ட சட்டங்கள் ஏகப்பட்ட ரூல்ஸ் உண்டு. பட் என்னங்க அது என்ஃபோர்ஸ்மெண்ட்டு தான் பிரச்சனை இல்லையா. ஸோ அந்த பிரச்சனையை தீர்வுக்கான சொல்கிறாங்க. ஸோ ரெகுலேஷன்ஸ் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை கொண்டு வர சொல்கிறாங்க. நாலாவது என்னங்க அவேர்னஸ். மக்களுக்கு இது சம்மந்தமான விழிப்புணர்வுகளையும் தயார் நிலையை வச்சுக்கிறதுக்கான விஷயங்களை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அவேர்னஸ் கிரியேட் பண்ண சொல்கிறாங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி டெவலப்மெண்ட். இப்போ கெப்பாசிட்டினா என்ன, இதை தாங்கிறதுக்கான சக்தியை உருவாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம் எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸ் பில்டிங் கட்டுங்க அப்படிங்கிறாங்க இல்லையா. பூகம்பத்தை தாங்கக்கூடிய பில்டிங் கட்டணும் நம்ம சொல்கிறோம். அப்போ அது கட்டணும்னா அதுக்கேற்ற இன்ஜினியர்ஸ் வேணும் அதுக்கு இல்லையா. அப்போ அதுக்கேற்ற இன்ஜினியர்ஸ் வேணும் என்னங்க, அதுக்கேற்ற படிப்பு வேணும் முதல்ல. அப்போ அதுக்கேற்ற ஒரு யூனிவர்சிட்டி வேணும் இல்லையா. அப்போ இதெல்லாம் க்ரியேட் பண்ண சொல்கிறாங்க. ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கறது, எஜுகேஷன் கொடுக்குறது, இதில் நிறைய R&D ஒர்க் பண்ணுறது, இதெல்லாமே என்னங்க அந்த கெப்பாசிட்டி பில்டிங் கீழே வரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது. சரியா. ஸோ அதான் வந்து 5th பில்லராக சொல்கிறாங்க. 6th பில்லர் அப்படிங்கிறது எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ். சரிங்களா, இது 6th பில்லர்னு சொல்கிறாங்க. சரிங்களா, ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக தெரிஞ்சு வச்சுங்க. மொத்தம் ஒரு 6 பில்லர் சொல்கிறாங்க. சரிங்களா, எர்த்குவேக் ப்ரிப்பேர்னஸ்க்கு 6 பில்லர் சொல்கிறாங்க. ஓகே, இப்போது இந்த பூகம்பத்தை தெரிஞ்சதுக்காக ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இந்தியா குவேக் ஆப் அப்படிங்கிறது. எர்த்குவேக் மாரி என்னங்க இந்தியா குவேக் அப்படின்னு ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஆப் ரிலீஸ் பண்ணியாருன்னா நேஷ்னல் சென்டர் ஃபார் செஸ்மாலஜி. சரிங்களா, இவங்க தான் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா ரியல் டைமாக தெரிஞ்சதுக்காக. இப்போ இந்தியாவில் எங்கெல்லாம் பூகம்பம் நடந்துகிட்ருக்குது, எந்தெந்த ஏரியா நடக்குது, எவ்வளோ மேக்னிட்யூட் நடந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணலாங்க இந்த மேப்பின் மூலியமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். சரியா. ஸோ ரியல் டைமில் நமக்கு எர்த்குவேக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த ஆப் மூலிமா தெரிஞ்சிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக பார்த்து வச்சுக்க. சரியா, இந்தியா குவேக் அப்படிங்கிற இந்த ஆப்பு உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறது வாய்ப்புகள் உண்டு. யார் இதை டெவலப் பண்ணாங்கன்னா நேஷனல் சென்டர் ஃபார் செஸ்மாலஜியை டெவலப் பண்ணாங்க. சரிங்களா. ஸோ எல்லாமே என்னங்க முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் ஒரே ஒரு பாயிண்ட் அதையும் சொல்லிடுறேன். என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்குங்க, சவால்கள் ஒரு எர்த்குவேக் மேனேஜ்மெண்ட்டில் அரசுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன அப்படின்னு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா மெயின்ஸில் இந்தமாதிரி கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. முதல் விஷயம் அப்படிங்கிறது இந்த ரெட்ரோஃபிட்டிங் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அது எங்கெல்லாம் வீக் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கோ அதையெல்லாம் பார்த்து மறுசீராய்வு செய்கிறதுன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பட் செய்யறது ரொம்ப கஷ்டம். முக்கியமாக ஹில் ஏரியாஸில். ஏன்னா இந்த ஹை ரிஸ்க் ஜோன்ஸ் பெரும்பாலும் எங்கேயும் இருக்குது, நமக்கு ஹில்ஸ் ஏரியாவாக தான் இருக்குது இல்லையா. அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மறுசீரமைப்பு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்குது, அதேமாதிரி ரொம்ப கடினமாகவும் இருக்குது. சரிங்களா, அது ஒரு சேலஞ்சஸ் நமக்கு இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா லோ ட்ரெயின்டு மேன் பவர். இதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்ன ஒரு பாயிண்ட் தான். ஒரு பூகம்பத்தை தாங்கக்கூடிய மாதிரியான பில்டிங் கட்டணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி என்னங்க இன்ஜினியர்ஸ் வேணும், மேஷன்ஸ் இருக்கணும் இல்லைங்களா, மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் இருக்கணும். பட் என்னங்க அந்த மாதிரி நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாமல் இருக்குது. ஸோ மேன் பவர் இதுக்கு ஆனால் மேன் பவர் ரொம்ப லோவாக நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா பில்டிங் கோட் என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் ரொம்ப லேக்கிங்காக இருக்குது. நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அரசு என்ன பண்ணுறாங்க, பில்டிங் கோட்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் அதை வந்து நம்ம என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும் இல்லைங்களா, அதுவும் பண்ண முடியாமல் இருக்குது. பெரும்பாலும் நம்ம என்னங்க எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸ் வச்சு பில்டிங் வந்து எங்கேயுமே யாருமே கட்டுறது கிடையாது, பெரும்பாலும் கட்டுறதே கிடையாது. நம்ம அதுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் லேகிங் இருக்குது. சரிங்களா. இப்போ அரசு என்ன பண்ணலாம், சரி இன்சென்டிவ்ஸ்மே கொடுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பில்டிங் கட்டினீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ மானியம் தரோம், இந்த மாதிரியான எதாவது பண்ணலாங்க ஒரு இன்சென்டிவ்ஸ் கொடுத்து மக்களை என்கரேஜ்மெண்ட் பண்ணலாம் இல்லையா. அந்த மாதிரி எதாவது பண்ணி என்ன பண்ணலாங்க இதை நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியும். ஆனால் இது ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது நமக்கு. அடுத்து எனக்கு திரும்ப சொன்ன அதே பாயிண்ட் அது உங்களுக்கு. அதுக்கான எஜுகேஷன் சிஸ்டம் நம்ம இல்லாமல் இருக்குது. இந்த எர்த்குவேக் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த மிட்டிகேஷன் மெஷர்ஸை குறைக்கிறதுக்கு தேவையான எஜுகேஷன் என்னங்க சுத்தமாக நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. அதேமாரி மக்கள்கிட்டையும் அவேர்னஸ் என்னங்க பெரிய அளவுக்கு போய் சேராமல் தான் இருக்குது. அவேர்னஸ் ஜென்ரேஷனும் பெரிய அளவுக்கு ஒரு போய் சேராமல் இருக்குது. இதில் தான் பார்த்திங்கன்னா நம்ம சேலஞ்சஸ் நம்ம சொல்கிறோம். சரிங்களா. இது எல்லாமே நீங்கள் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ்டான சேலஞ்சஸ் தான் இது எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா. ஸோ இதான் வந்து நம்ம எர்த்குவேக்கை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா. ஸோ இது பார்த்தாவே மேக்ஸிமம் உங்களுக்கு போதும் தான். எர்த்குவேக் பொறுத்த வரைக்கும் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம எழுதிக்க முடியும். அது மெயின்ஸாக இருந்தாலும் சரி இல்லை வந்து உங்களுக்கு வந்து ப்ரிலிமினரி லெவல் கொஸ்டின்ஸ் இருந்தாலும் சரி.